ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜை எப்படி டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ உங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்காங்க. டீப் க்ளீன் அப்படின்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. 1/4 மணி நேரத்தில் நம்ம டக்குன்னு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் பேட் ஸ்மெல் வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்போவுமே ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்புறம் தாங்க க்ளீன் பண்ணணும். நெக்ஸ்ட் ஐஸ் க்யூபெல்லாம் அதிகமாக இருக்குது இல்லைங்களா ஃப்ரீசரில், அதுக்கு இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஐஸ் க்யூப் இருக்குது அப்படின்னு. நான் கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆச்சுங்க க்ளீன் பண்ணி. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டீப் க்ளீன் பண்ணி கரெக்டாக 1.5 மாதத்துக்கு மேலேயே இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி இருக்குது. நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் கரெக்டாக 1 வீக் மெயின்டைன் பண்ணுவாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு 1 வீக் ஃபாலோ பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா காலையில் ஹரிபரியாக எடுக்கும்போது கண்டிப்பாக மாவெல்லாம் சிதறக்கு சான்சஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிஸ்கட்ஸு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி டோரில் எடுக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி குழந்தைங்களும் சிந்திடுவாங்க. ஸோ வாங்க இப்போ இதெல்லாமே க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாமே ரிமூவ் பண்ணிடலாங்க, எடுத்துடலாம் வெளியில். இப்போ இது எல்லாமே நம்ம தனித்தனியாக வெளியில் எடுத்துடலாங்க. நீங்கள் எப்போ ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுற ஐடியா இருந்தாலும் தயவுசெய்து ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வேலை எல்லாமே செஞ்சுக்கலாங்க. எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணி விட்டுடலாம். ஒரு சிலர் மறந்த மாதிரி நீங்கள் ஆஃப் பண்ணாமையே செய்வீங்க. ஸோ அதனால் சொல்லிட்டேன். இப்போ எல்லாமே நம்ம வெளியில் எடுத்தாச்சுங்க. இது நம்ம வெளியில் எடுக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா ஃப்ரீசர்லேருந்து தண்ணி வரும் இல்லைங்களா, எல்லாமே கீழே சிந்தும். ஸோ இதை அப்படியே விட்டுடலாங்க. லாஸ்ட்டாக க்ளீன் பண்ணிடலாம். டோரில் இருக்கிறது எல்லாமே இப்போ எடுத்துடலாங்க. இப்போ இதையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஸோ ஹஸ்பண்டை கூப்பிட்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, என்னால் எடுக்க முடியல. இப்போ இது எல்லாமே இப்போ நம்ம வாஷ் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே வாஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப ஹார்டாக இருக்கிற ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ண வேண்டாங்க. இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா தண்ணியில் கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துடலாங்க. இது காயறக்குள்ளே நம்ம ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ அது எல்லாமே வாஷ் பண்ணி வெயிலில் வச்சாச்சுங்க. நல்லா காயட்டும். இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் இந்த மாதிரி டஸ்ட்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, ஃபுல்லாகவே நம்ம தொடச்சி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டஸ்ட்டெல்லாம் எடுத்துடலாங்க. சும்மா லைட்டாக தட்டி மட்டும் விட்டால் கூட போதும். அவ்வளோதாங்க. உள் சைடும் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாகவே எடுத்துடலாம். க்ளீன் பண்ணுற லிக்விட் இப்போ வீட்லேயே நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. வினிகர் ஒரு 1/2 டம்ளர் சேர்த்துக்கலாம். வினிகர் பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயுமே கிடைக்குங்க. 25 rupees வருது. 1/2 டம்ளர் வினிகர் எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்தியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 1/2 எலுமிச்சம்பழ ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எலுமிச்சம்பழ சாறு சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டர் பாட்டிலில் சேர்த்துக்கலாம். இது ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணும்போது ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் சேர்த்துக்கலாம். துணியில் நனைச்சி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாங்க, ஸ்ப்ரே இல்லை அப்படின்னா. பட் இது ரொம்ப க்ளீனாக இருக்கும். இப்போ எல்லா பக்கமே ஸ்ப்ரே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஒரு டவல் வச்சு ஃபுல்லாகவே தொடச்சி விட்டுறலாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி க்ளீன் பண்ணணுங்கிறது இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த கேப்லையெல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இந்த சைடும் அதே மாதிரி தொடச்சி விட்டுறலாம். மெயினாக இந்த மாதிரி கேப்லாம் அழுக்கு இருக்கிற சான்சஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி ஒரு டவல் வச்சு ஃபுல்லாகவே தொடச்சி விட்டுறலாங்க. இந்த மாதிரி தொடச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நார்மலாக ஒரு டவல் வச்சு நீங்கள் ஒரு டைம் க்ளீன் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு டோர்லையெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி இந்த மாதிரி தொடச்சி விட்டுறலாங்க. இந்த மாதிரி தொடச்சதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் ட்ரை கிளாத்தை வச்சு ஒரு டைம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடுங்க. தொடச்சி விட்டுறலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் தொடச்சி விட்டுறலாங்க. இந்த மாதிரி ரப்பரில் க்ளீன் பண்ணுற கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. லைட்டாக கோல்கேட் பேஸ்ட் வச்சு நீங்கள் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இது ஃபுல்லாகவே தொடச்சி விட்டுறலாங்க. இப்போ வினிகர் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. 1/2 எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நெக்ஸ்ட்டு நார்மல் டவல் வச்சு ஒரு டைம் தொடச்சி விட்டுருங்க. ஃப்ரிட்ஜ் உள்ளே ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சுங்க சூப்பராக. நெக்ஸ்ட்டு வெளியில் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி டோர் எல்லாமே அதிகமாக அழுக்காக இருக்கும். நல்லா ஸ்ப்ரே பண்ணி ஒரு டைம் க்ளீன் பண்ணி விட்டுறலாங்க.
இப்போ ஃப்ரிட்ஜில் 4 சைடுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டாச்சுங்க அந்த லிக்விட் வச்சு. நம்ம கடையில் வந்து அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி வினிகர் வந்து 25 ருபீஸ் தான் வருதுங்க. நீங்கள் கடையில் கேட்டு வாங்கிக்கலாம். இப்படி க்ளீன் பண்ணும்போது நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் வச்சிடலாங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து உள்ளே வச்சிடலாம். லைட்டாக தண்ணி இருந்தால் கூட நீங்கள் ஒரு டவல் வச்சு தொடச்சி வச்சிடலாங்க. இப்போ எல்லாமே ஃபிட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ எல்லாமே எடுத்து ஃபிட் பண்ணியாச்சு பாருங்கள். ஒரு 1/4 மணி நேரம் கூட இல்லைங்க, எடுத்து நம்ம எல்லாம் வாஷ் பண்ணி வெயிலில் வச்சோம். நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. எவ்வளோ சூப்பராக க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரிட்ஜ் வந்து எவ்வளோ பழசாக இருந்தாலும் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அதை பொறுத்து தாங்க ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் வந்து டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் பார்க்குறக்கும் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்குங்க. அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஷீட் பார்த்துட்டிங்க அப்படின்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு தெரியுங்க. என்னோடய செல்ஃப்க்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். 160 ருபீஸ்க்கு வாங்கினேங்க. 3 செல்ஃபு ஒரு ஸ்டாண்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு மீதி இருக்குது. இது வந்து நான் ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த ஷீட் வந்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டிருக்கேங்க. ஏன் அப்படின்னா நம்ம அடிக்கடி வந்து மாவெல்லாம் எடுக்கும்போது லைட்டாக சிந்துங்க. நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக எல்லா டைமுமே எடுத்துருக்க முடியாது இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி சிந்துச்சு அப்படின்னா அடிக்கடி டீப் க்ளீன் பண்ணுறத விட இந்த ஷீட் மட்டும் எடுத்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாங்க. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 160 ருபீஸ்க்கு வாங்கினீங்க அப்படின்னா செல்ஃப் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். 160 ருபீஸ்க்கு வாங்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்கு மட்டும் இல்லைங்க, நான் 3 செல்ஃப்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கிச்சன் கவுண்டர் டாப்பில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேங்க. அந்த ஸ்டாண்டுக்கு கூட யூஸ் பண்ணியிருக்கேன். கிச்சனுக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸோடு கேட்டு வாங்கினீங்க அப்படின்னா பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ ஃப்ரிட்ஜு உள்ள மேலே எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு இல்லைங்களா. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரிட்ஜை நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆஃப் பண்ணி வச்சுட்டு இது எல்லாமே பண்ணணுங்க. ஃப்ரிட்ஜு பின்னாடி பார்த்துட்டிங்க அப்படின்னா லைட்டாக டஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தட்டி விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டஸ்ட்டை தட்டி விடுறது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த மாதிரி பேக் சைடில் பார்த்துட்டிங்க அப்படின்னா தண்ணியெல்லாம் ஸ்டோர் ஆகிற கொண்டு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா பாக்ஸ் மாதிரி. அதை வந்து அடிக்கடி நம்ம வந்து கீழே ஊற்றிட்டு ஃபுல்லாகவே நல்லா வாஷ் பண்ணி வச்சிடணுங்க. இதனால் கூட கொசு உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. இப்போ இது ஃபுல்லாக நம்ம கீழே ஊற்றிட்டு வாஷ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜில் பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா என்ன தான் நம்ம டீப் க்ளீன் பண்ணி வச்சாலும் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போது ஒரு சில டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா லைட்டாக ஸ்மெல் வர மாதிரி இருக்குது இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் பேக்கிங் சோடா இந்த அளவுக்கு எடுத்திருக்கேங்க. ஒரு 5-6 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடா உப்பு தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா அதில் 2 ட்ராப் வந்து ரோஸ் எசன்ஸ் விட்டுருக்கேங்க. நீங்கள் என்ன எசன்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி நீங்கள் எந்த சைடில் வேணால் வச்சுக்கலாங்க. நான் ஃப்ரிட்ஜோட டோரில் வச்சுருக்கேன் பாருங்கள். அங்கே தான் வைக்கணுங்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணாத இடத்துல கூட இதை ஓப்பன் பண்ணி கார்னரில் கூட வச்சிடலாம். இப்போ ஃப்ரிட்ஜுக்கு மேலே கூட டஸ்ட் வரக்கு சான்சஸ் இருக்குங்க. அந்த கவர் எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு, ஸோ நான் மேலே யூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறது ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்தில் நான் முடிச்சிடலாங்க. பவர் கட் ஆகும் இல்லைங்களா, அந்த டேயில் கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ரொம்ப மொக்கையாக இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜை டக்குன்னு ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ஃப்ரிட்ஜு க்ளீன் ஆயிருங்க. நமக்கு டைமும் சீக்கிரம் போயிடும். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.